டேய் பரத், சீக்கிரமாடா, டைம் ஆச்சு. பர்த்டே பார்ட்டிக்கு போகணும். ஓகேடா, போகலாம்டா. இந்த அஸ்வத்தும் தர்ஷனெல்லாம் ஒன்றும் வரவே இல்லை பாரு. லேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பாரு வந்துட்டாங்க. வாங்கடா போகலாம், இப்படியே டைம் ஆச்சு பர்த்டே பார்ட்டிக்கு. சரி, பர்த்டே பார்ட்டிக்கு போகலாம். யாருக்கு பர்த்டே? என்னோட ஃப்ரெண்டு மைக்கேலோட பையன் அஜிஷ்க்கு பர்த்டேடா. இது சரிடா, கிஃப்ட் எங்கடா? நம்ம என்னைக்குடா கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கோம். சரி சரி, சீக்கிரம் வாங்கடா போகலாம். பிரியாணி கேக் எல்லாம் காலியாக இருப்போது. வந்து ரொம்ப நாள் ஆச்சு. மைக்கேல் எங்கே போனா? டேய் வந்துட்டீங்களாடா? என்னடா இவ்வளோ நேரம்? ஏய் மைக்கேல், உன்னோட பையன் எங்கடா? என்னடா விளையாடிக்கிட்டு இருக்கான்? இரு, கூட்டிட்டு வரேன். Happy Happy birthday birthday to to you. you. Happy Happy birthday birthday to to you. you. அஜி, மாமாக்கு ஆய் சொல்லு. மாமா இல்ல அங்கிள். அங்கிள் இல்ல மாமான்னு சொல்லணும், சரியா? இல்ல, நான் அங்கிள் தான் சொல்லுவேன். அங்கிள், எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்க? ஆஹா, கிஃப்ட் எல்லாம் கேக்குறானே, அவங்க அப்பாவு மாதிரியே இருக்கானே. ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அது இல்லடா, வண்டியில வந்துகிட்டு கொஞ்சம் பெரிய கிஃப்ட் இல்ல, அதனால வண்டியில வந்துகிட்டு இருக்கு. நம்புற மாதிரி சொல்லுங்க அங்கிள். டேய் மைக்கேல், உன்னோட பையன் உன்னோட செம உசாரா சாமி. சரி வாங்கடா, கேக் சாப்பிடலாம், பிரியாணி எல்லாம் சாப்பிடலாம். அதுக்கு தானே வந்திருக்கோம், வாங்க போலாம்.